everyone, welcome to today's episode. So இன்னைக்கு இந்த எபிசோட்ல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க வீட்ல பவர் அவுட்டேஜ் ஆயிடுச்சு. ஸோ மதியம் ஒரு 3 மணி, ஆக்சுவலா காலையில ஒரு ஃப்ளக்சுவேஷனா இருந்துச்சு. வெளில போய் நாங்க சாப்பிட்டு வந்தோம். அது உங்களுக்கு லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3-4 மணி நேரம் நல்லா இருந்துச்சு பவர். திடீர்னு வந்து ஒரு 2:30 மணிக்கு 2:45 இருக்கும்னு நினைக்கிறேன், போயிடுச்சு ஃபுல்லா. ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுலாம் முடிச்சாச்சு. இவங்க தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்டர்நெட் இல்லாமல் நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. அதனால வீட்டில் பசங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியல கரண்ட் இல்லாமல். ஸோ வெளில போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஸோ ஸ்னோ பெஞ்சு ரோட்லாம் ஆல்மோஸ்ட் நல்லா கிளீன் பண்ணிட்டாங்க. டெம்பரேச்சரும் நல்லா இருக்கு போல இருக்குப்பா. 9 degrees. ஸ்னோ வெளில பார்த்தீங்கன்னா தெரியும் லிட்ரலா எப்படி ஸ்னோ கிடக்குதுன்னு. ஆனால் 9 டிகிரி செல்சியஸ், டெம்பரேச்சரும் நல்லா இருக்கு. ஸோ ஸ்னோ எப்படி கரைஞ்சி போகுது பாரு. அந்த சைடில் அப்படியே மழை தண்ணி அடிச்சுட்டு போகிற மாதிரி ஸ்னோ தண்ணி கரைஞ்சிட்டு போகுது. ஸோ அப்படியே வந்து வெளில கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து டாட்மவுத், ஹாலிஃபேக்ஸ் அப்படியே போய் பார்ப்போம். கொஞ்சம் ஏதாவது ஷாப் பண்ணுறதுனா ஷாப் பண்ணிட்டு, அண்ட் அவரும் வந்து ஸ்னோவில் விளையாடணும்னு சொல்கிறாரு. அதுவும் கொஞ்ச நேரம் எங்கேயாவது பிளேஸ் கிடச்சிச்சு அப்படின்னா அவரையும் போய் ஸ்னோவில் கொஞ்சம் விளையாட விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். எதுவும் பிளான்லாம் கிடையாது. கரண்ட் போயிடுச்சு, வீட்டில் இருக்க முடியல. ஸோ தட் ஓகே, சும்மாவே வெளில போவோம். ஏன் இந்த மாதிரி டைம்ல வீட்டில் உட்காந்து என்ன பண்ண போறோம்? கரண்ட்டும் இல்லை, வேலையும் செய்ய முடியாது. பசங்களும் வந்து கரண்ட் இல்லாமல் ரொம்ப போர் அடிச்சு போயிருக்காங்க. எவ்வளோ நேரம் வந்து நம்ம மேனேஜ் பண்றது? எப்போ வரும்னு தெரியல. ஆனா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேபி பண்ணிடுவாங்க சீக்கிரமா. ஏன்னா அங்க ரொம்ப எல்டர்லி பீப்புள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் சரி அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். ஒரு மாதிரி இருந்துச்சு. அண்ட் இந்த ஸ்னோவெல்லாம் பார்க்கும் போதும் நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், என்னதான் வந்து அத்தனை வருஷம் ஸ்னோ பார்த்தாலும் ஒரு தடவை ஸ்னோ பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட், எனக்கு ஸ்பெஷலி ஒரு ஸ்பெஷல் எக்ஸைட்மெண்ட் வந்து இருக்கும். ஐயோ ஸ்னோ வந்துடுச்சுன்னு. அது ஒரு தடவையாவது போய் விளையாண்டுடணும். அந்த ஸ்னோ வரும்போது அதை போய் எடுத்து. ஸோ அதனால அப்படியே வெளில அதை பார்க்கும் போதே ஒரு சந்தோஷம். அப்படியே எங்கே பார்த்தாலும் பாருங்களேன், உங்களுக்கு அந்த ஜன்னல்லே வந்து தெரியும், எங்கே பார்த்தாலும் அப்படியே வெள்ளையேன்னு இருக்கும். அதுவும் இந்த மரம்லாம் வந்து இந்த கார்ட்டூன் பொம்மை படத்துலலாம் காட்டுவாங்களே அந்த மாதிரி அப்படியே மரம் ஃபுல்லாக ஒயிட்டாக, ஏன்னா லீவ்ஸ் எதுவுமே இருக்காதா, அந்த ஸ்னோ படிஞ்சு ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும். செம்மையாக இருக்கும். ஸ்னோ ப்ளோ பண்ணிட்டு இருக்காங்க இன்னமுமே. ரோடெல்லாம் வந்து அப்படியே ஸ்னோ உருகி ஓடிக்கிட்டு இருக்கு சைட்லலாம். எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே உலகமே ஒயிட்டா இருக்குது. அதுவும் இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு வியூ நல்லா தெரியும் பாருங்க. அப்படியே இந்த மாதிரி தான் சில பேர் 50 ரோட்ல 100ல போயிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்னோல இந்த மாதிரி தான் வந்து ரெக்லெஸ்ஸா டிரைவ் பண்ண வேண்டியது. நீங்க எல்லாம் பிடிக்கவே மாட்டாங்க போலீஸ். ஆக்சுவலா இது என்னன்னே தெரியல. என்ன லக்கினா இன்னைக்கு டெம்பரேச்சர் நல்லா இருக்கு, அதனால பரவாயில்ல. பட் டெம்பரேச்சர் டிப்பா இருக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இப்ப மெல்ட் ஆகுறது எல்லாமே வந்து பிளாக் ஐஸா ஃபார்ம் ஆயிடும். அப்ப வந்து நம்ம கண்ணுக்கே தெரியாம ரொம்ப நல்லா இல்ல. ஃபர்ஸ்ட் காமிச்ச சோஜனா 3 வந்துருச்சு பாரு. ஆனா வெளில காத்து இல்ல, நாங்க விளையாண்டுட்டு இருந்தோம்ல. சரி, காத்து இல்லனா நீ வந்து -1 -2ல கூட நீ மாட்டுக்கு இருக்கலாம். காத்து இருந்தாதான் நமக்கு அந்த பிரச்சனை. இன்னைக்கு ஆனா ஏர் இல்ல. மேபி ஹாலிஃபாக்ஸ் சொல்லவே முடியாது. இல்ல தண்ணி பக்கத்துலயே இல்ல, என்ன வேணா நடக்கும். சரி, நம்ம ஃபுல் ப்ரொடெக்ஷனோட தான் போறோம். இங்க இருந்துட்டு எங்களுக்கு ஹாலிஃபாக்ஸ் கிட்டக்க போனா நார்மலாவே ஒரு சின்ன டெம்பரேச்சர் சேஞ்ச் வந்து தெரியும். ஸோ இங்க இருந்து அந்த வியூ வந்து பக்காவா இருக்கும் பாருங்களேன். அங்க அப்படியே வீடு ஃபுல்லா எப்படி எல்லா ரூஃப் மேலையும் அப்படியே ஒயிட்டா படிஞ்சு சூப்பரா இருக்கும் அப்படியே பாக்குறதுக்கே. ஸோ இதெல்லாம் பார்க்கறதே வந்து ஒரு அழகா இருக்கும். இது சில டைம்ல தானே கிடைக்கும், அதனால இதெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிறது. ஏன்னா வருஷத்துல ஸ்னோ ஸ்டார்ம் அப்படின்னா ஒரு இந்த மாதிரி ஸ்னோ பெய்யறதே வந்து ஒரு 10 தடவை தான் இருக்கும் ஹாலிஃபாக்ஸ்ல. ஆமா, டொரண்டோல இது நார்மல் ஆக்சுவலா. ஏன்னா அந்த லேக் எஃபெக்ட் ஸ்னோன்னு சொல்லி வரும். லேக் எஃபெக்ட்னு சொல்லிட்டு நிறைய ஸ்னோ வரும். டொரண்டோல நார்மல். பட் இங்க வந்து ஸ்னோங்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஸ்டார்ம் சில இயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்னோவே இல்லாம கூட போக வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படி சொல்லிருக்காங்க. நம்ம வந்து வருஷத்துல போன ஸ்னோ. ஆமா, 2 வருஷமா இப்ப ஸ்னோ வந்துட்டு தான் இருக்கு. நைஸ், நல்லா இருக்கு. நீங்களும் அப்படியே எங்க கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ டில்மன் பார்க்குக்கு வந்தாச்சு. டாட்மவுத் சைடில் காரை பார்க் பண்ணிட்டு லாஸ்ட் டைம் ஞாபகம் இருக்கா? சும்மா இந்த இடத்துல பயங்கர ஸ்னோவாக இருந்துச்சு. இந்த டைம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டாங்க. பார்த்து இறங்க, விழுந்துடாத.
நீங்க எல்லாம் பூட்ஸ் போட்டிருக்கீங்க, எனக்கு தான் ஸ்பைக் இல்லை. இப்ப வீட்டுல இருக்க வரைக்கும் ஸ்னோ ஸ்லைடு போகணும்னு வேலை செஞ்சோன்னா எவ்வளவு டார்ச்சர் பண்ண நீ. இப்ப என்னடா பண்ற? ஏஞ்சி வாடா. ஸோ நானும் ஈஸ்வரன் தான் ஃபஸ்ட்டு போகிறோம். ஓகே. ஸோ சின்னவர் அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரை ரெடி பண்ணி அவங்க கூப்பிட்டு வராங்க. அதுக்குள்ளே நாங்கள் போய் ஃபஸ்ட்டு சர்க்கூட ஆரம்பிக்கலாம். ஓகே. டேய் கேர்ஃபுல்டா. Go. I can take that. Some parts are slippery. பார்த்து போங்க. ஈஷு திரும்பி பாரு. போஸ் கொடு. அதை வச்சு போஸ் கொடுங்க. ஸ்பைடி தெரியணும். ஸ்பைடி தெரியணும். இந்த பார்க்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்லோப்பாக தான் இருக்கும். ஸ்னோ இல்லாமல் லைக் நார்மல் சம்மரில் வரும்போதே அப்படியே இறங்க தான் நம்ம நடக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக பூட்ஸே உள்ளே போயிடுச்சு. அம்மா ஐயோ என்ன இவ்வளோ புதையுது. ஈஸே பார்த்து போடா. ஆத்தாடி கால் ரொம்ப புதையுதே. போதும்டா. ஏறி போயிட்டே இருக்கானே. கிளவுஸ் போட்டுக்கோ, கை குளிர போகுது. குட் ஜாப், தட்ஸ் குட். நான் கூட மரத்துலையோ செவுத்துலையோ முட்டிடுவானோன்னு நினைச்சேன். ஆட்டோமேட்டிக்கா ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னது இது வழுக்குது. காலை எடுத்து வச்சா. மெயின் ரோடு பஸ்ஸு போது பாருங்க அந்த சைடு லைனா. ஜட்ஸ்மேன் அது ஆக்சுவலாக ஜட்ஸ்மேன் அங்கே இருக்குது. ஸோ அது பக்கத்துலேயே தான் ஸ்னோவில் விளையாண்டுட்ருக்கோம். இந்த பக்கமும் பார்க்க சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் இந்த வழியாக தான் என்டர் ஆன உடனேவே சும்மா இங்கே ஃபஸ்ட்டு விளாட்லாம் கொஞ்சம் நேரம்னு. இன்னும் அந்த பக்கம்லாம் போனால் நல்லாயிருக்கும். இன்னும் ஸ்லோப் நிறையா இருக்கும். நல்லா ஈவினிங் ஆவ கொஞ்சம் சில்னஸ் இறங்குது போல இருக்கு. இல்லை தண்ணி பக்கத்தில் இருக்கிறதுனாலயா தெரியல. ஏ குட் ஜாப் ஈஸ்வர். டாடியும் தம்பியும் வந்தாச்சு. எழுந்துரு. குட்டி தம்பி வந்தாச்சு. வந்தானே ஸ்னோல போட்டாச்சு குட்டி தம்பிய. இல்ல நான் பாத்துப்பேன். அப்புச்சு குட்டி, அம்மு குட்டி, செல்லனையோ செல்லம் என் தங்கம். நோலையே சீட் ரெடி பண்றாரு இவருக்கு. ஸ்னோ சோஃபா உங்களுக்கு. அண்ணன் ஸ்லைடு பண்றத பார்க்க போறீங்களா? அவனை பிடிச்சிக்கிறேன், பாத்துக்கோ.
மையானே ஏய் இங்க பாருடா. அச்சுக்குட்டி தங்கச்சி ஆடு ஆடு. ஏய் ரியான் ரியான் இங்க பாரு ரியான் ரியான். Wheels on the bus go round and round. 3 little kittens. 3 little kittens. Lost their mittens, they began to cry. 3 little lost their mittens, they began to cry. இதெல்லாம் காமிக்க கூடாது. கேட்டு நான் தான் கேட்டு அப்படின்னு நினைச்சுக்கோ சரியா? நான் தான் கேட்டு. ஓகேவா? ஓகேவா? இங்க பாரு. தூக்கிட்டு போக முடியாது. ரியா அம்மா அவர் போய் ஸ்லைட் பண்ண போயிருக்காரு. இவர் இங்க இருந்து பாக்குறாரு, வேடிக்கை பாக்குறாரு அவங்க அண்ணனை. ஏன்ச்சு நெல்லு ஈஸ்வர் பாரு அப்படியே அம்மாவும். விடு அப்படின்னு. அச்சுக்குட்டி செல்லக்குட்டி ஸ்னோல விளையாடலாமா? ஸ்னோல போய் விளையாடலாமா? ஸோ இன்னும் நிறையா குழந்தைங்க இப்போ தான் வந்துட்டுருக்காங்க. ஈவினிங் ஆக ஆக தான். ஏன்னா இன்றைக்கி ஒர்க்கிங் டே பேரண்ட்ஸ்க்கு. பட் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவு. எனக்கு தெரிஞ்ச ஒர்க்கு முடிஞ்சு எல்லாம் கூப்பிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போலாம் சீக்கிரம் இருட்டிடுறதுனால ஒரு 5 மணிக்கெலாம் ரொம்ப இருட்டிடும். இப்போயே வந்து ஐ திங்க் ஒரு 4 இருக்கும்னு நினைக்கிறேன். 4:30 வரான் ஒருத்தர் ஸ்லைட் பண்ணி. வாவ் ஏந்திரிங்க. கம் ஆன். That was a waste. கம் ஆன் கோ. Like, why did I get stuck up there? தெரியலையே. Ow! Can I blast you one more time? Okay. I dodged it. No, no. Wow. Careful டா. ஸ்டாப் பண்ணிக்கோடா முடியலனா. Good job. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹாலிஃபேக்ஸ் வியூ சூப்பராக தெரியும். அப்பா ஆனால் கொஞ்சம் குளிரத்தையும் செய்யுது. ஐயோ டாக் வேறு அன்லீஷாக விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் வழி. அது மட்டும் நடந்து நடந்து எப்படி இருக்குன்னு. அப்பா நாய் என்னம்மா விளையாடுது பாருங்கள் ஸ்னோவில். குழந்தையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. நாய்க்கு தான் ஒரே குஷியாக இருக்குது. உருண்டு பெறலுது ஸ்னோவில் போய். குளிராதா? போதுமா போலாமா? நோவா நோவா. ஸோ எங்களோட ஃபேவரட் ஸ்பாட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஹாலிஃபேக்ஸ் வியூ சூப்பராக தெரியும். இங்கேருந்து அப்படியே அதுவும் இந்த ஸ்னோவில் அப்படியே பார்க்குறது செம்ம அழகாக இருக்குது. இங்கே சுற்றி பார்த்திங்கனாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள் ஏரியாவே. பேர்ட்ஸ் எவ்வளோ சின்ன சின்னதாக பறக்குது பாரு. வீடியோவில் தெரிய மாட்டேங்குது. தூரத்தில் ஃபுல்லாக போச்சு. யா அங்கேயும் ஸ்னோ. ஹாலிஃபேக்ஸில் ஸ்னோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். யா அண்ட் டவுன் டவுன் வந்தால் நம்ம இந்த மாதிரி நிறையா மக்களை பார்க்க முடியும். ரோடு சைடில் நிற்கிறது.
வாக்வே அப்புறம் ஷார்ப்பாக இருக்க பிளேஸை க்ளீன் பண்ணுறது. இப்போ பெரிய வண்டி அந்த சைட்லலாம் இதெல்லாம் க்ளீன் பண்ண முடியாதுல்ல, இதெல்லாம் சின்ன வண்டி வந்து க்ளீன் பண்ணும். பாத்வேலாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி நாளைக்கு மார்னிங் க்ளீன் ஆகிடும். ஆல்மோஸ்ட் பாதி உருகிடும் நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும், ஸ்னோலாம் அப்படி வெள்ளை வெள்ளையர்னு. நாளைக்கெலாம் கொஞ்சம் அழுக்கு படிஞ்சிடும், பாதி உருகிடும், பாதி ஐஸ் ஆகிடும். ஸ்னோ பெய்கிற அன்னைக்கு தான் வந்து அதை என்ஜாய் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்த நாள்லாம் அவ்வளோ நல்லா இருக்காது, டர்ட்டி ஸ்னோ ஆகிடும். எல்லாம் டவுன் டவுன்லேருந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க. ஆமாம், நம்ம வேலையை முடிச்சுட்டு டவுன் டவுனுக்குள்ளே போகிறோம். வாட் எ கோஇன்சிடென்ஸ். இதெல்லாம் பாத்வே க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஆனால் இதில் எல்லாம் நடந்து வராங்க, அப்படியே தத்தி தத்தி நடந்து வந்து போகிறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கீழே சேரும் சகதியுமா. ஸோ ஸ்னோ கொஞ்சம் கரைஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் ஆகிடும். ஸோ சிட்டாடல் கிட்ட வந்துட்டோம். விளாண்டுட்டு இருக்காங்கப்பா ஃபியூ பீப்புள். ஆனால் க்ளவுட் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது பாரு. எல்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஆமாம், நல்ல பெரிய பசங்களாம் இங்கே சறுக்கு விடுவாங்க. ஏதாவது ரொம்ப கீழே போகிறோம்னா டப்புன்னு இறங்கிடுவாங்க. பசங்களுக்கு விட முடியாது, அந்த பக்கம் தான் பெஸ்ட்டு பசங்களுக்கு. ஹாலிஃபேக்ஸ் வந்தால் ஈஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இது கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். How is this? கூட்டம் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது, அதிசயமாக இருக்குது, யாருமே இல்லை. இந்த டவுன் டவுன் ஹாலிஃபேக்ஸ் போர்டு. ஸோ அங்கே நிற்கிது. இந்த பார்க்கிங் எல்லாமே ஃப்ரீயாக தான் இருக்குது இன்னைக்கு. Do you understand the instruction? If you go near the gate, you should just let it down, okay? Okay. Okay, go. ஸ்லைட் இல்லைனாலும் அந்த டாலராமா ஷீட், அந்த க்ரீன் கலர்லாம் ஷீட் வாங்கிட்டு வந்து கூட விளையாடுறாங்க பாருங்க. ஸோ வந்து அதுக்கும் நிறைய பேர் வாங்கிட்டு வருவாங்க. ஹாய், இப்போ தான் வந்திருக்காங்க, எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு இப்போ தான் போகிறாங்க. 5 மணிக்கு ஃபைனல் டச் கொடுக்கறதுக்கு வராங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தனியாக விளாண்டுட்டு இருக்கான். ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் அவங்க டாடி கூட சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தோம். நானும் ரியானும் காரில் இருந்தோம். இப்போ தான் அவர் வராரு ஸ்லைட் பண்ணி. நான் இறங்கி வந்தேன் இப்போ தான். ஸோ சன்செட் டைம் செம்மையாக இருக்குது பாரு. சன்செட்டு அப்படியே எல்லாம் ஸ்லைட் பண்ணி விளாண்டுட்ருக்காங்க. இட்ஸ் ஓகே, ஏஞ்சி வாங்க. ஸோ கார் அங்கே கீழே நிற்கிது. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் மேலே ஏறிட்டேன். எவ்வளோ பேர் ஸ்லைட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்க. இங்கே இவரும் போயிட்டுருக்காரு. அச்சோ, இட்ஸ் ஓகே. ஆ கீழே வரைக்கும் போயிட்டார். இப்போ ஆல்மோஸ்ட் இருட்டவே ஆரம்பிச்சிருச்சு. விளாடுங்க. ஓகே ஃபைனல், ஓகேவா? Okay.
அவ்வளோதான் எனர்ஜி. Yeah. ஐயோ என்ன புஷ் பண்ண முடியல. I know, right? அப்படியே நம்மளும் இறங்கி போய் பிடிச்சிருவோம். முடியலை. ஸோ சிட்டாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மவுண்டைன் ரிசார்ட் மாதிரி இருக்கும். ஒரு ரிசார்ட் போனால் தான் இந்த மாதிரி மேலேருந்து வர மாதிரிலாம் கிடைக்கும். பட் ஆனால் இங்கே ஃப்ரீயாகவே நம்ம வந்து பப்ளிக் என்ஜாய் பண்ணிக்கலாம். இங்கே ஹாலிஃபேக்ஸ் சைடு இருக்கவங்களுக்கு இந்த ஸ்னோ ஸ்லைடு விடுறது நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிட்டாடலில் வந்து உட்காந்துருப்பாங்க. சம்மர் ஸ்ப்ரிங் டைம்லையும் வந்து இந்த சிட்டாடல் ஹில்லில் உட்காந்துருப்பாங்க. ஸ்னோ டைமில் ஸ்னோ ஸ்லைடெல்லாம் விடுவாங்க. ஸோ அதுக்கு சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸு. வேற எதுவும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக பார்க்கலாம் இல்லைல்ல இந்த சைடு? ஓவல் இருக்கும். ஓவலில் வந்து சர்க்கிளாக விட முடியாது. அது ஸ்கேட் பண்ணுறதுக்கு தானே. ஸ்கேட் பண்ணலாம். ஓவலில் ஸ்கேட் பண்ணலாம். தான் ஆப்போசிட்டில் அந்த பெரிய பார்க்கு விளையாடலாம், எல்லாம் பண்ணலாம். அங்கங்கே சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் இருக்கும் பார்க்கு. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் அட்ராக்ஷன் மாதிரி. வந்தோடனே எங்கே போகலாம் அப்படின்னு ஒரு கேட்டாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த பிளேஸு. ஸோ இங்கே வந்தால் சறுக்கு விடலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கும். சேர் பாரு, சேர் எல்லாமே வந்து அப்படியே ஸ்னோ படிஞ்சு அப்படியே ஃப்ளஃபியா மேலே எப்படி இருக்கு. யாருமே காலில் இருந்து யூஸ் பண்ணல போல இருக்கு இந்த பப்ளிக் பெஞ்சஸ்லாம். கான்செப்ட்னா இந்த ஸ்கோஷியா பேங்க் சென்டர் மட்டும்தான். அதுவும் வந்து 8000 பீப்புள் உட்கார்ற மாதிரி தான் கெப்பாசிட்டி. இங்கே கான்செப்ட் நடத்துகிற மாதிரி ஒரு பெரிய கிரவுண்டோ இல்லை க்ளோஸ்டு ஸ்பாட்டோ கிடையாது. ஆக்சுவலாக இங்கே கான்செப்ட் நடத்தவே முடியாது. ரொம்ப பெரிய லெவலில் ஒரு 40,000 50,000 அந்த மாதிரிலாம் வச்சு கான்செப்ட் பண்ணுறதுக்கு இங்கே இடமே கிடையாது. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறதுலேயே பெரிய ஸ்டேடியம் இது ஒன்று தான். ஹாலிஃபேக்ஸ் மூவ்ஸ் ஹெட்ஸ். அழகாக இருக்குல்ல இது பார்க்கறதுக்கு. சிட்டாடல் அதுவும் நைட்டில் ஸ்னோவில் நல்ல ஸ்னோ இருக்குல்ல, கொஞ்சம் அழகாக இருக்கு பார்க்க. ஸோ நம்ம ஹாலிஃபேக்ஸ் வாட்டர் ஃப்ரண்ட் கிட்ட வந்துட்டோம். இங்கெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீனே பண்ணல போல இருக்கு. நடந்து போகிறதுக்கு ஒரு பாத்வே மட்டும்தான் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க. அடிக்கிற குளூரில் ஏன் வாட்டர் ஃப்ரண்ட்டுக்கு வர போகிறாங்கன்னு. ஆமாம், வர்றவன் ஒழுங்காக இது போட்டுவான், பூட்ஸ் போட்டுவான். இப்போ மார்ஷலுக்கு வந்திருக்கோம். ரோடு பயங்கர ஸ்லிப்பரியாக இருக்குது. ஏய் விழுந்துடாதரா. வா கீழே விழுந்துடாத நீ. இந்த ஸ்னோலெல்லாம் விளையாடாத, இது ஐஸாக இருக்கும். கோ கெட் இன். ஸோ ஷாப்பிங் முடிச்சாச்சு. மார்ஷல்லேருந்து முக்கியமாக வாங்க வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்னமெண்ட் தான். ஈஸ்வருக்கு ஆக்சுவலாக வச்சுருப்போம். பேபிஸ் ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ்னு போட்டு 2018 அவர் பார்ன் ஆனது அந்த இயர் போட்டு இருக்கும். இதில் இயர் போடலை, பட் மை ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் அப்படின்னு மட்டும் போட்டிருக்கு. ஸோ இது ஒன்று வாங்கினேன். பட் இன்னமும் ஒரு டைலமாவில் தான் இருக்கேன். இது மட்டும் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஸோ வேறு எங்கே அது கிடைக்கும்னு எனக்கு தெரியல. வால்மார்ட்டில் ஒரே ஒரு டிசைன் இருந்துச்சு பார்த்தேன். வேறு எங்கேயுமே எனக்கு வந்து இந்த பேபிஸ் ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ்னு அந்த சின்னதாக ஃபோட்டோ போட்டு ஆர்னமெண்ட் மாதிரியே ஹேங் பண்ணுவாங்க, அது மட்டும் கிடைக்கல. ஸோ அதுதான் முக்கியமாக பார்க்க வந்தேன், எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. இந்த ஒரே ஒரு டிசைன் தான் இருந்துச்சு. ஸோ ஓகே நீ எடுத்திருக்கேன். இருந்தாலும் மனசு ஃபுல்லாக அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ அவ்வளவுதான். இன்னைக்கு ஸ்னோ டே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டோம். இங்கே டார்ட்மவுத்லேயும் வந்து ஸ்லைட் விட்டு என்ஜாய் பண்ணார். அப்புறம் ஹாலிஃபேக்ஸ் பக்கமும் போய் அங்கேயும் நல்லா ஹாப்பனிங்காக இருந்துச்சு டவுன் டவுன். அதையும் ஃபுல்லாக நாங்கள் சுற்றி பார்த்தோம். ஆக்சுவலாக நாங்கள் ட்ரைவ் பண்ணோம், அதெல்லாம் வந்து நான் வீடியோ எடுக்கல பெருசாக. ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் வந்து அந்த கிறிஸ்மஸ் வைபும் வந்து நல்லா லைட்லாம் போட்டிருக்காங்க, அது எல்லாமும் பார்த்தோம். பார்த்துட்டு இவர் சிட்டாடலில் மட்டும் என்ஜாய் பண்ணார். ஸோ அங்கே தான் கொஞ்சம் எடுத்தேன். நிறைய பேர் வந்திருந்தாங்க சிட்டாடலுக்கு. ஸோ அவ்வளவுதான், என்ஜாய் பண்ணியாச்சு இந்த டே. உங்ககிட்டயும் எங்கள் ஸ்னோ டே எப்படி போச்சு அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ லெட்ஸ் மீட் in another beautiful episode. Until then, it's bye from Lisa. Tamil. Sauji. Yeah.